ஹாய், இப்போ ஒரு சூப்பரான ஒரு கார்ட் எஃபெக்ட் தான். ஸோ ரெகுலர் கார்ட்ஸ் வெல் ஷஃபிள்டு டெக். இதை வந்து நல்லா ஷஃபிள் பண்ணுறோம். ஷஃபிள் பண்ணுறோம். நல்லா ஷஃபிள் பண்ணிடுச்சு. இப்போ இப்படி ஷஃபிள் பண்ணிட்டே வரேன். ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாப் சொல்கிறீங்க. நீங்கள் ஸ்டாப் சொல்கிற கார்டு தான் உங்களோட செலக்டட் கார்டு. ஸ்டாப். லுக் அட் திஸ் கார்டு. இதுதான் உங்களுடைய செலக்டட் கார்டு. ஞாபகம் வச்சுருங்க. ஸோ என்கிட்ட வந்து ஒரு பசில் கார்டு வச்சுருக்கேன். இந்த கார்டை வந்து ஒரு ஜம்போ கார்டை வந்து 5 பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறோம் ஃபேஸ் டவுனில். இந்த மாதிரி 5 பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். யுவர் கார்டு இஸ் இதில் இருக்குது உங்கள் கார்டு. ஸோ இதை ஃபேஸ் அப்பில் டர்ன் பண்ணால் உங்கள் கார்டு இல்லைன்னு தெரியும். ஸோ இப்போ இதை ஃபேஸ் அப்பில் டர்ன் பண்ணுறேன். ஸோ இப்போ 5 பீஸ் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 4 பீஸில் இந்த கார்டு செட் ஆகிடுச்சு. ஒரு பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா கார்டு ஆகிடுச்சு. வாட் வாஸ் யுவர் கார்டு? யுவர் கார்டு இஸ் 5 ஆஃப் டைமண்ட்? நோ. தென் வாட் வாஸ் யுவர் கார்டு? 8 of clubs. 8 of clubs. Yes. 8 of clubs. Super.